எல்லாம் அமைதியாக உட்காந்து படிச்சுட்டு இருக்கணும் சரியா? சார் ஸ்டாஃப்ல முடிக்க போயிட்டு வந்துடுறேன். சார் வேற போயிட்டாரு. வா அரட்டி அடிக்கலாம் வா. டேய் வா சத்து அம்பேரா இல்லை நான் வரலடா மச்சான், நான் படிக்கணும்டா. படிக்கிறியா? சரி படி படி. வாடா நம்ம போய் டான்ஸ் ஆடலாம். தமிழ் சுந்தர் எந்திரிச்சு முட்டி போடுங்க. சார் நாங்கள் பேசவே இல்லை சார். முட்டி போடுறா. கிளாஸில் உட்காந்துருக்கு, அரட்டை அடிச்சிருக்கீங்க, டான்ஸ் ஆடிருக்கீங்க, பேசிகிட்டே இருந்திருக்கீங்க. சார் நாங்கள் பேசவே இல்லை சார். நான் உங்களுக்கே தெரியாமல் பேசுகிறேன் பேர்லாம் ஒருத்தன் எழுத சொன்னேன்டா. பேர் எழுத சொன்னீங்களா? யார் சார்? இவனா? சாரிடா மச்சான். ஓ பேசுறீங்களா? எப்படிடா போச்சு? போட்டு தாக்கிடுறேன் மச்சான். டான்ஸ் ஆடுறாங்க, பேசிட்டே இருக்காங்க. போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு.